பெற்ற தாய்க்கும் கற்ற தமிழுக்கும் என் முதல் வணக்கம். அவையோர் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். ஆணுக்கு பெண் இங்கே இழைப்பில்லை காண். ஒரு நாளின் பகலும் இரவும் போல, ஒரு நாணயத்தின் பூவும் தலையும் போல, ஓடும் வண்டியின் வலம் இடம் சக்கரம் போல, ஓடும் நதியின் வட தென் கரை போல, ஆணும் பெண்ணும் நிகராய் ஆனதே உலகம். ஆணுக்கு நிகராய் அத்தனையும் பெண் செய்வாள். ஆனால் முடியாததையும் செய்து முடிப்பாள் பெண். மலையில் ஏந்தும் கரங்கள் வாளையும் ஏந்தும், கரண்டி பிடிக்கும் கைகள் விமானத்தையும் ஓட்டும். சமையல் படைப்பவள் சட்டமும் படைப்பாள். வீட்டை துடைப்பவள் நாட்டையும் ஆழ்வாள். ஏட்டை எடுத்து விட்டோம், உயர்கல்வி பெற்றுவிட்டோம், அத்தனையும் கற்றுவிட்டோம், அதிகாரம் பெற்றுவிட்டோம். ஆண் என்றும் பெண் என்றும் உயர்வு தாழ்வு இல்லை, இருவரும் சரிநிகர் சமமே. கோலம் போடவும் தெரியும், தோள்களை எட்டி பிடிக்கவும் தெரியும், விளக்கேற்றவும் தெரியும், விண்வெளியில் பறக்கவும் தெரியும். சாதமும் படைப்போம், சாத்திரமும் படைப்போம், மொழிகள் பல கற்போம், அயல் நாட்டிலும் பொருள் ஈட்டுவோம். விவசாயம் முதல் விண்வெளி வரை பெண்ணின்றி வளர்ச்சி இல்லை. வீட்டிலும் சரி நாட்டிலும் சரி பெண்ணின்றி ஏற்றம் இல்லை, பெண்ணின்றி மாற்றம் இல்லை, பெண்ணின்றி சாதனை இல்லை, பெண்ணின்றி சரித்திரம் இல்லை, பெண்ணின்றி வளர்ச்சி இல்லை. ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பாள். ஒவ்வொரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு ஆண் இருக்க வேண்டும். சகோதரா, நீயும் நானும் சமமே, இதை உணர வாழ்வு நலமே. பிரிவினை என்பது விடமே, ஒற்றுமை என்பது திடமே. எல்லாம் எவருக்கும் பொதுவே, ஏழ்மை தீர்க்கும் அதுவே. அன்பு ஒன்றே மதமே, கொள்வோம் மனதில் தினமே. உழைப்புக்காக போர்வோம் கரமே, விளைவோம் சரிபங்கின் பலமே. பாலின வேறுபாடு இல்லா களமே, சேர்க்கும் வாழ்வின் நலமே. பெண்ணே, நீ நட்டால் பயிர் வளரும், நீ தொட்டால் விமானம் பறக்கும். நீ சொல்வதே தீர்ப்பு, அதுவே சாசனம். அனைத்துக்கும் சரிநிகர் சமமாய் வந்துவிட்டோம். ஆனால் இந்த பாலின துன்புறுத்தலுக்கு மட்டும் எங்களால் சரிசமமாய் வர இயலவில்லை. வருத்தத்தோடு முடிக்கின்றேன். அறிவலை.